வெல்கம் பேக். அண்ட் நான் தான் உங்கள் ரிஃப்ளெக்டர் தமிழ் கேமிங். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பென்டன் என்னடா பென்டன்னு சொல்லிட்டு ஐயோ மைண்ட் கிராஃப்ட் காட்டுறேன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மைண்ட் கிராஃப்ட் ஆட போகிறோம். மைண்ட் கிராஃப்டில் பென்டன் ஆட போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு எரிமலை மாதிரி விழுந்துச்சு. இது என்னடா டிஎன்டி விழுந்துச்சான்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி வானத்துலேருந்து தாங்க ஒன்று விழுந்துச்சு. சரி, இந்த டர்ட் வேறு கிடைக்குது. இது என்னன்ட்டு திறந்தேன், பார்த்தா என்னமோ இருந்துச்சு. டக்குன்ட்டு அது என் கை மேலே ஒட்டிக்கிச்சு. ஐயேன்ட்டு பார்த்தா தான் தெரியுது இது வாட்ச்சு, பென்டன் வாட்சுங்க, வேறு லெவலில். ஓகே, நான் அப்படியே இந்த பட்டனை அந்த சைடில் தொட்டாலே அந்த இதெல்லாம் திரும்புது. ஓகே, இந்த ஏலியனை இப்போ மாறுவோம். இது என்ன? இது அந்த க்ளோன் பண்ணுற ஏலியன் தானே. எப்படி க்ளோனை பண்ணுறது? ரிமூவ் க்ளோன்ஸ்லாம் இருக்குது, ஆனால் எப்படி பண்ணுறதுன்னே தெரியல. சரி, இவனை வச்சாது மரத்தை உடைப்போம். மரத்தை உடைச்சா எக்ஸ்ட்ராவாக கிடைக்குமா என்ன? ஆடையும் ஒரு வேஸ்ட்டுங்க. தில்வாலை மூமெண்ட் ஆயிடுச்சே. டக்கு டக்கு டக்குன்னு உடைக்க வைக்கிறானுங்க. சென்சிட்டிவிட்டி வேறு கைஸ் வேறு லெவலில் இதாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருந்தா க்ளோன் உருவாகிடுச்சு. எப்படி புரிஞ்சிடுச்சு கைஸ். நான் அந்த இதை பண்ணுறதுனால இப்போ எப்படிடா ஸ்டோன் கிடச்சிச்சின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. இங்கே பாருங்களேன், ரிமூவ் க்ளோன்ஸ் கொடுத்தா அப்படியே க்ளோன்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடுது. ஓகே, இவன் மூஞ்சியும் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. பேட்ரி குறையுது. இது என்னன்னு எனக்கு அப்போ புரியவே இல்லை. இது என்னன்னா, ஆக்சுவலி நம்ம க்ளோன்ஸ் இருக்குல்ல, இந்த க்ளோன்ஸ் எக்ஸ்ட்ராவாக பண்ணலாம். அதுக்கு தான் நினைக்கிறேன், தெரியல. சரி, ஓகே, அப்படியே இப்போ பண்ணலாம். என்ன பண்ணலாம்? இந்த ஷீப்பை கொல்லலாம். கடைசி வரைக்கும் நான் பெட்டே பண்ணியிருக்க மாட்டேன். அதான் இங்கே ட்விஸ்ட்டே. என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லி புட்டேன், நீனும் தூங்குவேன்னு நாங்களாம் நினச்சோம். பார்த்தீங்கன்னா தூங்கவே முடியல. ஓகே, நான் டைமண்டை கண்டுபிடிக்கணும். அதான் என்னோடய ஒரே கோல். ஏன்னா ஸ்ட்ராங் கோல்லாம் போட்டால் ஒரு நாளையில் முடிக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். தேடுறதே ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலி இதுக்கு சீக்ஸ் ஆக்டிவேட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, அதனால தான். ஓகே, இப்போ டேரெக்டாக நம்ம ஏரியாவை காட்டுறேன். ஆக்சுவலி இங்கே மழை பெய்யுது. ரியல் லைஃப்லையான்னு கேட்டிங்கன்னா, ஓகே கேஸ், நான் என்னோடய குகையை காட்டலான்ட்டு போகிறேன். ஆனால் சாப்பாடை கவனிக்காமல் விட்டுட்டேன். என்னடா இது இங்கேயே கிடக்குது எக்ஸ்ட்ராவா? நான் எடுத்துட்டேன் கைஸ். இதெல்லாம் ஒருவேளை வாட்ச் எக்ஸ்ட்ராவாக இருக்குமோ? நான் என்ன நினச்சேன்னா, இந்த நெருப்பில் பாதி உளுந்து எரிஞ்சிடுச்சுன்னு நினச்சேன். ஆமாம், எப்படி 2 வந்துச்சு? என்ன போன டேய் போய் நெருப்பு அணைடா. ஆஹா, இவன் வேற முட்டிகிட்டே இருக்கான். சரி, அதுவே போயிடுச்சு. கீழே பார்த்தா பயமாக இருக்குது. சரி, நம்ம இப்போ போய் கொஞ்சம் கொஞ்சமாக போவோம். கெய்ஸ், நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கேன், அதை கடைசியில் காட்டுறேன். ஓகே, போகலாம். இந்த கேவை மட்டும்தான் இன்னும் 2 இருக்குது நினச்சேன் கெய்ஸ். 2 இருக்குது நினச்ச மாதிரியே 2 இருக்குது. ஓகே, இங்கே ஒன்று. எனக்கு தெரிஞ்சு இந்த கேவ் முடியும்னு நினைக்கிறேன். முடிய போதா இல்லை முடிஞ்சிருச்சா? இல்லை, ஆமாம் முடிஞ்சிருச்சு. ஓகே கேஸ், அப்படியே நான் இங்கே போயிட்டு இருந்தேன். ஓகே, இப்போ போகலாம். ஸ்கெலிட்டன் மண்டையா இப்போ சொல்கிறா பை ஆஃப் டைம் செத்துப்போ. இவனை மாறலாம். 4 ஆம்ஸ் வா 4 ஆம்ஸாக மாறுறா கைப்புள்ள தும்பு. நான் 4 ஆம்ஸ் போ அடித்தா ஒரே அடியில் செத்துருவேன், பார்க்குறியா? ஐயோ, அடிக்க வேற முடியலையே. ஓகே, ஒரே அடி செத்துட்டான். செத்ததில் இந்த இடம் உடஞ்சிருச்சு. ஓகே,
இப்போ நம்ம சாதாரணமாக மாறிடலாம். அயன் இருக்குது. வேறு லெவலே. நான் கோல் மட்டும்தான் இருக்குதுன்னு நினச்சேன். இங்கே அயன் கூட இருக்கா? வேறு லெவலு. மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் நான் இந்த வீடியோவில் நான் அவ்வளோவா காட்டியிருக்கவே மாட்டேன். ஆனால் 17 நிமிட்ஸ் போயிடுச்சு. எப்படின்னே தெரியல. சாரி, மினிட்ஸு. ஓகே, இப்போ வேறு லெவல் மைண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே. ஓ மை காட், ரொம்ப நேரமாக ஆகுதே. ஓகே, இப்போ இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம். இன்னும் இங்கே இது இருக்குது. ஆஹா, இன்னும் அயன் இருக்கா? நல்லது. உடச்சா வராது. மறுபடியும் உடச்சாலும் வராதா? நல்லா இருக்கே. இன்னும் ஒன்று தான் இருக்கா? சரி, அதையும் உடச்சிடலாம். டக். அவ்வளோதானா? என்னடா இது? கொடுமை சார், இது கொடுமை. ஓ மை காட், தேவையில்லாமல் இங்கே வந்துட்டேன். ஓகே, இப்போ போகலாம். ஓகே, இப்போ அப்படியே இந்த இடத்துல போய் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த சைடில் இருக்கும். நம்ம இப்போ இங்கே போகலாமா? இந்த கேவை நான் பார்க்கவே இல்லையே. எனக்கு தெரிஞ்சு இது முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆமாம், முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் அந்த க்ரீப்பர் உருவாக்குனதுன்னு நினைக்கிறேன். இங்கே வச்சிடலாம் லைட்டு, அப்போ தான் முடியும். க்ரீப்பர், நான் தான் சொன்னால இங்கே க்ரீப்பர் ஸ்பானர் இருக்குது கைஸ். எப்படியாவது இதுலேருந்து தப்பிக்கணுமே. ஓடு, நிற்காம ஓடு. பல்லி மனுஷனாக மாறிடலாமா? சரி, பல்லி மனுஷனாக நான் மாறுறேன். இல்லை, இவனாக மாறலாம், பல்காக இருக்கான். என்ன க்ரீப்பர் வரல? சரி, நம்மளுக்கு நல்லது. ஓனோ, இவனா? இவன் அந்த இதெல்லாம் போடுவானே, மண்ணில் இருந்து ஒன்றை எடுத்துலாம் போடுவானே, அவன் தானே இவன். வாடி க்ரீப்பர். அங்கே வெடிக்காத. ஓ நோ, இந்த இடத்த நாசம் பண்ணுறதுலேயே இருக்குது இந்த க்ரீப்பர்லாம். க்ரீப்பர். காண்டாகுது. ஸோ பாருங்க கேஸ், ஒரு டார்ச்சை வைக்க முடியல. டார்ச்சை வைக்கிறதுக்குள்ளே நம்மளை டார்ச்சர் ஆக்கிடுறான். ஆனால் இவன் மைனிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பான். சரி, போடு. நல்லா அடித்து கொலை எடுக்கணும். 9 XPயாவது எடுக்கணும். அதான் டைமண்ட் எடுத்ததுக்கப்புறம். ஏன்னா 9 XP கூட எடுக்கலைன்னா அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக மைண்ட் பண்ணலாம். மைண்ட் பண்ணணும். ஓ மை காட். OMG சொல்ல வச்சுட்டேன். ஐயோ, நீ காண்டேத்தாதரா. யாரா இவன் காண்டேத்துறான்? பிளாக்கை வச்சும் போக முடியல. எப்படிங்க நான் போவேன்? காண்டேத்துறான். ஃபஸ்ட்டு இதை டிஃப்யூஸ் பண்ணலாமா? பிளாக்கை வச்சா டபுளாக காண்டாகுதே. ஓகே, எஸ் அந்த மாதிரி தான். ஓகே, இது நியாயமே இல்லை. ஓகே, இப்போ உடந்து அப்பாடா எப்படியோ லீல். ஓகே கைஸ், இப்போ 10 இருக்கா? நல்லது. 10 ராயன் இருக்குது. அதை நம்ம மெல்ட் பண்ணி அயன் ஆக்கிடலாம். ஏன்னா அப்போந்தான் நம்மளால் டைமண்ட் எடுக்க முடியும். அதானே என் கோலு. ஓகே, இந்த இடத்துல இருக்கா? அது இது. ஓகே, இங்கே தான் இருக்குது. ஸ்கெலிட்டன் மண்டையா, செத்து போடா. இவனை அடித்தா மைன் ஆகுது. நல்லா இருக்கே இது. சரி, ஓகே, இப்போ இந்த இடத்துல ஐயோ ஃபர்னஸை வச்சு இது பண்ணலான்னு நினச்சேன். நான் டிஃப்யூஸ் பண்ணிடணும் நெக்ஸ்ட் டைம்லேருந்து. இல்லை, இப்போவுமே பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ வச்சு கோலை வச்சு இதை வச்சா எதுவும் வராது. ராயனை வச்சு அயனிங் தட்டாக மாற்றணும். இதுக்கு 3 கோல் இருந்தால் போதும். 4 இருக்கட்டுமா? 2 இருந்தாலே போதும். ஓகே, இப்போ வந்து வேறு லெவலில் நம்ம இந்த இதுக்கு போகலான்னு நினைக்கிறதுக்குள்ளே இந்த ஸ்பைடரு அதுவும் என்னை தூக்கி அடிக்குது, நானும் அதை தூக்கி அடிக்கிறேன். நல்லா இருக்கே, பேச்சாக இருக்கணும். ஓகே ஓகே, இப்போ அப்படியே போகலாம். ஓகே, ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சு. இந்த இடத்துல நான் இன்னும் பார்க்கவே இல்லைன்னு சொல்ல வந்தேன். ஓகே கைஸ், இந்த இடத்த நான் பார்த்தா இங்கே எதுவுமே இல்லை. எனக்கு தில்வாலே மூமெண்ட்டு. சரி, இதை உடச்சி விட்டு இந்த இடத்துல வர வச்சிடலாம். அப்படியே போனேன். போய் ஜாலியாக ஜிம்கானான்னு சொல்லி அங்கே போய் பார்க்கலாம். எங்கே போயினா ஜாம்பி ஐயோ வில்லேஜர்ன்னு சொல்கிறேன் பாருங்கள், ஜாம்பி வில்லேஜர். ஓகே, இப்போ நம்ம ஒரு ஹெல்மெட் போடணுங்க, அப்போந்தான் நல்லா இருக்கும் நம்ம இவனை பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ இந்த இடத்துல போகலாம். சீக்ரெட் ஒர்க்கை இன்னும் நல்லா. ஓகே, இப்போ அந்த மைனிங் ஒர்க்கை பார்க்கலான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பண்ணலாமா? எங்கே பண்ணலாம்? இந்த இடத்துல என்ன க்ரீப்பர் வெடிச்சு இப்படி அடிச்சு. சரி, அப்படியே இந்த இடத்துல போனால் க்ரீப்பர் ஒன்றை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தேன். நீ எப்படி இங்கே வரலாம்? கேஸ், இந்த வீடியோவை மேக் பண்ணுறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு 20 க்ரீப்பரை பார்த்துருப்பேன். கட் பண்ணதுனால தெரியலை. ஓகே, இப்போ வந்து அப்படியே போகலாம். இந்த இடத்துல ஒரு ஒர்க் இருக்குது, அந்த மைனிங் ஒர்க்கை மட்டும் பார்த்துடலாம். இந்த இடம் இதோ இங்கே முடியுதுல, இங்கே தான். இந்த இடத்துலையா இல்லை எங்கே பண்ணலாம்? சரி, எங்கேயோ ஒரு இடத்துல பண்ணலாம். ஓகே, பண்ணால் போதும். ஓகே, இப்போ வந்து ஏதாவது ஒரு மைனிங் ஏலியனாக பார்த்து செலக்ட் பண்ணணும். இது என்ன? இதான் லாஸ்ட்டில் உள்ள ஏலியனா? இதா? அந்த குண்டு மனுஷனை தான் இப்போ செலக்ட் பண்ணணும். லாஸ்ட்டில் உள்ள ஏலியன் என்னன்னு நான் பார்க்கவே இல்லை. இதை பார்ப்போம். சரி, இதாகவே இருப்பான். ஐயோ, ஓகே. ஓனோ, இவனும் மைனிங் ஏலியன். ஆஹா, மைனிங் ஏலியன் கைஸ். நோ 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 நோ, டே உடடா, இதை ஏதாவது பண்ணு. இவன் வேஸ்ட்டுங்க, தேவையில்லாமல் நான் இவனை எடுத்துட்டேன். சரி, உடச்சாது போவோம். உடச்சி போக வேண்டியதாக இருக்குது. ஓகே, இந்த இடத்துல ஒரு ஜம்பை போட்டு இந்த மைனிங்க்கு கண்டிப்பாக ஒரு 3 இது தேவைப்படும். அது பேர் என்ன? பிக்கெக்ஸு. F1 பட்டனை கொடுத்துட்டேனா? சரி கேஸ், இதான் கேஸ் எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த F1 பட்டனை அடிக்கடி தொட்டுகிட்டே இருக்கு. ஓகே, இந்த இடத்துல பண்ணலாம். இதோ இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தேன். ஓகே, இந்த இடத்துல அப்படியே நான் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பண்ணி முடிச்சுட்டு உங்களை பார்க்கலாம். ஓகே, பாய். ஓகே கைஸ், நான் வந்து எப்படியோ இந்த மைனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். ஆனால் இதுக்கு ரொம்ப கஷ்டங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டேன்ட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்பா, கஷ்டம்னா கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டம். சரி, கஸ்டம் கேரக்டர் நல்லா இருக்கே. நெக்ஸ்ட் ஆட் ஆன் வீடியோ கஸ்டம் கேரக்டர் நல்லா இருக்கு. ஓகே, இப்போ வேறு லெவலில் அப்படியே போவோம். நான் வந்து அந்த ஒர்க்கை முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஐயோ நம்ம கேவுக்கு போகணும். நம்ம இடத்துல போய் நான் அப்போ ஒரு 10 அயனை மெல்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன்ல, ராயனை மெல்ட்டு பண்ணல, அந்த அயன் இங்கட்டெல்லாம் எடுத்து இதாக மாற்றணும். அது பேர் என்ன?
ஆஹா, இந்த ஸ்பைடர் வேறு பிக்காக்ஸை மாற்றணும். மாற்றிட்டு அப்படியே போய் நான் உங்களுக்கு அந்த டைமண்டை காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட 4 இதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 4 இது. ஓகே, இப்போது இந்த இது ஷீல்டு பண்ண முடியாதா? ஓ மை காட், ஷீல்டை பண்ண முடியல கேஸ். சரி, இதை பண்ணிப்போம். ஓகே, இப்போ வெளியில் வந்துடலாம். இதை மாட்டிக்கலாம், போக வேண்டியதான். ஏய், கடைசி வரைக்கும் இந்த நெருப்பில் மாட்டுறது நிறுத்தவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த அயன் பிக்காக்ஸை எடுத்து அந்த டைமண்டு உடைக்கலாமா? ஐயோ, இன்றைக்கி வேறு வாய் ரோல் ஆகுது. பல வருஷமாக வீடியோ போடாமல் இருந்தேன். பல வருஷம் இல்லை, சாரி, பல நாட்களாக. ஓகே, கரெக்டாக வந்துடுச்சு. இந்த இடம்தான். இந்த இடத்துல இங்கே போய் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் ஒரு லெஃப்ட் எடுக்கணும். ஓகே, இந்த லெஃப்டில் பார்த்தா அப்படியே அங்கே டைமண்டு இருக்கும். ஓகே, இந்த இடத்த நான் உடைக்கணுன்னு தான் நினச்சேன், ஆனால் தண்ணி வந்துடுச்சு. அதனால் இந்த இடத்த அப்படியே மூடிட்டு அப்படியே இங்கே வந்தால் வேறு லெவலில் இருக்குல்ல ஐயனுன்னு சொல்கிறோம். இங்கே டைமண்டு. நம்ம இப்போது நம்மளோட கோலை பண்ணிடலாம். ஓகே, டைமண்ட் கிடச்சிருச்சு. சக்கால கவலை வேணும்னா தானேன்ட்டு பாட்டு பாடலாம் இதுக்காக. ஓகே, டைமண்டு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிய போகுது. ஆனால் கண்டிப்பாக இது இருக்கும். எது இருக்கும்னா நெக்ஸ்ட்டு ஆட் ஆன் வீடியோ இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா மறக்காமல் ஒரு லைக்கு போடணும். ஒரு லைக் தானே, பாவம் இவனை பாருங்கள், நல்லாமா பண்ணிகிட்ருக்கான். ஓகே, பாய் கேஸ். இதோட இந்த வீடியோ முடிய போகுது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக், ஷேர், அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணிவிட்டு போயிடுங்க. ஓகே, வேறு என்னத்தையும் சொல்லணுன்னு நினச்சிட்டு இருந்தேனே. என்ன சொல்லணுன்னு நினச்சேன் சரி, என்னமோன்னு. பை கேஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அதுக்கப்புறம் என்ன சொல்ல நினச்சேன்னு நானே மறந்துட்டேன். ஏன்னா இந்த வீடியோ எடுத்து பல மாதம் ஆயிடுச்சு. பல மாதம் இல்லை, 2. ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ முடிய போகுது.